Hello everyone, let's welcome back to Mech and Dream. இது நம்ம தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன புதுசாக பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கிக்கர் நர்லிங் வந்து ஃபிட்டிங்ஸ் எப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் தென் கிளச்சு கவர் வந்து கரெக்டாக எப்படி அசம்பிள் பண்ணணும், அதுக்கு முன்னாடி என்ன பேக்கிங் போடணும், இன்ஜின் ஆயில் வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி வந்து இது பிடிக்குது, இன்ஜின் கேஸ்க்குள்ள வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி ஆஃப் ஆயில் வந்து இது வந்து ஊற்றணும். அண்ட் தென் கிக்கர் ஆயில் சீல் வந்து எப்படி டேமேஜ் ஆகுது, அந்த டேமேஜ் ஆனால ஆயில் வந்து எப்படி லீக்கேஜ் ஆகுது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. இது வரைக்கும் நம்ம நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு டைம் வீடியோ பண்ணுவோம். நீங்களும் அதை பார்த்து நீங்களே இந்த உங்கள் வண்டியை வந்து ரெடி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், கண்டினியூஸாக பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 2 வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தாங்கன்னா அப்போ தான் அதோட கண்டினியூட்டி வந்து புரியும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கிளச்சு கேஸு பழைய வீடியோவில் பார்ட் 2ல் என்னென்னா கிளச்சு பிளேட் எப்படி அசம்பிள் பண்ணுறது அப்படின்னு பார்த்துப்போம். இதில் வந்து நம்ம கிளச்சு கேஸு கிளச்சு இன்னர் வந்து கரெக்டாக எப்படி வந்து கேபிளை வந்து கரெக்டாக ஃபிட்டிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிளச்சு பிடிக்கும்போது இந்த புஷ் இருக்குது பார்த்தீங்களா, சென்டர் பாயிண்ட்டில் அந்த புஷ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மேலே வரும். ஓகேங்களா? கை வச்சு பாருங்கள், என்ன கையை வந்து மேலே தள்ளுது. இந்த புஷ்ஷு வந்து அந்த பேரிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேரிங்கை போயிட்டு அமுத்தும். அந்த பேரிங் அமுத்தும் போது நமக்கு ஃபுல்லாக கிளச்சு ஃபுல்லாக என்கேஜ் ஆகி நமக்கு வீலுக்கு வந்து கியர் வந்து செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வீலுக்கு வந்து பவரே டிரான்ஸ்மிஷன் ஆகும். இந்த மெத்தடு தான் வந்து கிளச்சு கவருக்குள்ளே நடக்கிற விஷயமேங்க. அவ்வளோதான். இது எல்லாமே ஒரு ஆயில் ஃபில் பண்ண இதுக்குள்ளே தான் நடக்கும். எல்லாமே கண்டினியூஸாக லூப்ரிகேஷன், கண்டிப்பாக லூப்ரிகேண்ட்லேயே எல்லாமே ஆக்டிவேட்டில் இருக்கும். ஃபுல்லாகவே ஆயில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குங்க. எல்லாமே மூவபிள் பார்ட்ஸாக, எல்லாமே ரொட்டேட்டிங் பார்ட்ஸு இந்த கிளச்சு கேஸுக்குள்ளே. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆயில் இருந்தே ஆகணும். ஆயில் இல்லைனா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதில் கிக்கர் ஆயில் சீல் பார்த்திங்கன்னா 6305 இந்த நம்பர் சொன்னீங்கன்னா, நீங்கள் ஸ்பேர்ஸ் கடையில் போய்ட்டு இந்த நம்பர் சொன்னீங்கன்னா போது கிக்கர் ஆயில் சீல் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன் கிக்கர் ஆயில் சீல் கண்டிப்பாக போடணும் அப்படின்னா, கிக்கர் நீங்கள் வந்து கிக்கர் ஒவ்வொரு டைம் உதைக்கும் போது வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு கிக்கர் ஆயில் சீல் வந்து கரெக்டாக இருக்கணும். கிக்கர் ஆயில் சீல் வந்து ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா கிக்கர் வழியாக நமக்கு எல்லா ஆயிலும் லீக் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? எல்லா ஆயிலும் அது வழியே லீக் ஆச்சுன்னா நமக்கு இன்ஜின் ஆயில் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கிக்கர் ஆயில் சீல் வந்து ஒவ்வொரு டைம் நீங்கள் செக் பண்ணிக்கணும், ஏதாவது ஆயில் லீக் இருக்கா அப்படின்னு. அப்படி இருந்துச்சுன்னா இங்கே பழைய ஆயில் சீல் எடுத்துகிட்டு புது ஆயில் சீல் வந்து கரெக்டாக அடிக்கணும். வால்வ் யூஸ் பண்ணி கரெக்டாக ஃப்ளாட் சர்ஃபேஸ் வால்வ் யூஸ் பண்ணி அந்த ஆயில் சீல் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பஞ்ச் பண்ணணும். பாருங்கள், இப்போ நான் பெரிய வால்வ் யூஸ் பண்ணி நான் கரெக்டாக பஞ்ச் பண்ணுறேன். இது ஓவர் அடிச்சிங்கன்னா உள்ளே இருக்க ஆயில் சீலில் வந்து எப்போவுமே ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் கட்டாச்சுன்னா அவ்வளோதான், ஆயில் வந்து லீக்கேஜ் கண்டிப்பாக ஆயிரும். அப்போ மறுபடியும் நீங்கள் கிளச்சு கவரை கலட்டி மறுபடியும் ஆயில் சீல் மாற்றுற மாதிரி ஆயிரும். அதனால் ஆயில் சீல் அடிக்கும்போது கேர்ஃபுல்லாக அடிங்க. இப்போ அடித்ததுக்கப்புறம் நம்ம கிளச்சு கேஸை போட்டுக்கலாம். போடுறதுக்கு முன்னாடி அதோட சர்ஃபேஸ் எல்லாமே க்ளீனாக இருக்கணுங்க. ஏதாவது டாட்டு, ஏதாவது டென்ட்டு, ஏதாவது மார்க் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அப்புறமாட்டுங்க. ஆல்ரெடி பேக்கிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து போடணும் கண்டிப்பாக. நான் பழைய பேக்கிங் நல்லாவே இருந்துச்சு, அதனால் நான் அப்படியே போட்டுட்டேன். பேக்கிங் போடலைன்னா கண்டிப்பாக லீக் வந்துடும். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் புது பேக்கிங் போட்டே ஆகணும். பழசு நல்லா இருந்தால் விட்டுருங்க. பழசு ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சு, நீங்கள் கழட்டும்போது பேக்கிங் வந்து கிழிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புதுசு போட்டு தான் ஆகணும். இது ஆல்ரெடி இருக்க பேக்கிங் வந்து நான் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்ததுனால அதே பேக்கிங் நான் அப்படியே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கங்க பேக்கிங் ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கிறது. இப்போ 2 லாக் இருக்குங்க கிளச்சில், ஆப்போசிட் லாக். அந்த லாக்கில் கரெக்டாக வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். கிளச்சு கவர் வந்து லைட்டாக சுற்றியோட தட்டுங்க. ஏன்னா இது அலுமினிய கேஸு, ரொம்ப தட்டினலாம் கிராக் ஆயிரும். கிராக் ஆச்சுன்னா அதில் லீக் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் மெதுவாக தட்டணும். இப்படி தட்டி விடும்போது நீங்கள் லைட்டாக வந்து இந்த கிளச்சு லிவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிவர் லைட்டாக அமுத்தணும். ரொம்ப அமுத்தினீங்கன்னா இன்ஜின் கேஸ் அந்த கிளச்சு கவரை வெளியே தள்ளிடும். அதனால் கிளச்சு கவரை கையில் அமுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் அந்த லிவரை வந்து தள்ளுங்க. லைட்டாக தான் புஷ் பண்ணணும். ஓவராக புஷ் பண்ணிங்கன்னா அந்த புஷ்ஷு சொன்னாங்களே, அந்த சென்டர் ஆஃப் இருக்க புஷ்ஷு, அந்த புஷ்ஷு கீழே விழுந்துடும். ஏன்னா கிளச்சு கவர் வெளியே தள்ளும்போது கேப் ஆகும். ஸோ அந்த புஷ்ஷு கீழே விழுந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்த்தியாக இருக்கிறது நம்ம இங்கே போடணும். மித்த எல்லாமே ஈக்குவல் லென்த்து தான் இருக்கும். அதனால் பிரச்சனை இல்லை. ஒரு 2 ஸ்க்ரூ மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்து கரெக்டாக போடுற மாதிரி இருக்கும். லென்த்து வந்து வித்தியாசம் இருக்குங்க. மித்த ஸ்க்ரூவெல்லாம் பாருங்கள் ஒரே ஈக்குவலாக இருக்கும். லென்த்து வந்து கரெக்டாக ஒரே ஈக்குவலாக. அதனால் நீங்கள் மித்ததெல்லாம் கூட மாற்றி போடலாம். 2 ஸ்க்ரூ மட்டும் கலத்தி கரெக்டாக செக் பண்ணி போடணும். போட்டுட்டு டைட் பண்ணிக்கலாம். 8mm பாக்ஸ் எப்பவும் போடுற மாதிரி போட்டு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இந்த த்ரெட்டிங் அப்படி தாங்க, நீங்கள் கிராஸாக போட்டுறாதீங்க. அப்புறம் த்ரெட்டு டேமேஜ்னால் இன்ஜினே ஃபுல்லாக இறக்கி நீங்கள் த்ரெட்டு போடுற மாதிரி ஆயிரும். அதனால் த்ரெட்டிங் வந்து போடும்போது கேர்ஃபுல்லாக மெதுவாக போடுங்க. பாட்டமில் கரெக்டாக இருக்கிறதா பார்த்து போடுங்க.
இப்போ நீங்கள் கிளச்சு கவர் போடுறீங்களா, அப்போ போடும்போது நீங்கள் ஆயில் சீலை கரெக்டாக ஒரு கண்ணு வச்சுக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த கிக்கர் ராடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராடு வந்து கிராஸாக வந்து நீங்கள் கிளச்சு கவரை போட்டிங்கன்னா ஆயில் சீலை டேமேஜ் பண்ணிட்டே நம்ம வந்து உள்ளக்க வந்து கிளச் கவர் போகும். ஸோ அந்த ஆயில் சீல் வந்து வெளியே இழுத்த மாதிரி வரும். அப்படி ஆச்சுனாலும் நமக்கு ஆயில் சீல் டேமேஜுங்களா. அதனால் ஆயில் சீலை கரெக்டாக பார்த்துட்டு தான் நீங்கள் கிளச்சு கவரை போடும்போது ஆயில் சீல் நீங்கள் வந்து பார்த்துட்டே போடணும். ஓகேங்களா. கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிரும், மேட்ச் ஆகிக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ 8 பாக்ஸ் போட்டு நான் ஃபுல்லாக டைட் பண்ணிக்கிறேன். டைட் பண்ணதுக்கப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் கிளச்சு கவர் போடும்போது அந்த ஆயில் டிப்ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிப்ஸ்டிக்கை நீங்கள் போட்டுக்குங்க. கண்டிப்பாக கழட்டும் போதும் அப்படி தான், டிப்ஸ்டிக்கை வெளியே எடுத்துகிட்டு தான் நீங்கள் கழட்டணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளக்க அந்த கேம்ப் ஷாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, கிராங்க் ஷாஃப்ட்டு, அந்த ஷாஃப்ட்டோட ஷாஃப்ட்டில் வந்து அந்த டிப்ஸ்டிக் டச் ஆகி உடஞ்சிரும். அதனால் கழட்டும் போது அந்த டிப்ஸ்டிக்கை வெளியே எடுத்துகிட்டு தான் நீங்கள் கிளச் கவரை கழட்டணும். போடும்போது நீங்கள் ஆஸ் யூஷுவல் கவரை போட்டு கூட நீங்கள் டிப்ஸ்டிக்கை போட்டுக்கலாம். இப்போ கிளச்சு லிவர் பாருங்கள், லிவர் போட்டுட்டு கிளச்சு பிடிச்சி பாருங்கள். இவ்வளோ லென்த் வித்தியாசம் வரக்கூடாதுங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து கிளச்சை பிடிச்சி தான் கியர் போடுற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து கிளச்சை வந்து இன்னும் கொஞ்சம் இழுத்து வச்சுக்கிறேன். அதாவது கீழே இருக்க மேலே இருக்கிற நெட்டை லூஸ் விட்டு கீழே இருக்கிற நெட்டை டைட் பண்ண நமக்கு லிவர் வந்து மேலே ஏறும் லைட்டாக. அப்போ நீங்கள் லைட்டாக கிளச் அப்ளை பண்ணாலும் நமக்கு கிளச் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட்டில் இருக்கும். பாருங்கள், இப்போ அவ்வளோ லென்த் கிடையாது. இப்போ லைட்டாக பிடிச்சாவே நமக்கு கிளச் வந்து எங்கேஜ் ஆகுதுங்களா. இப்படி தாங்க அட்ஜஸ்ட் பண்ணணும். மேலே இருக்கிற நெட்டை லூஸ் விட்டு கீழே இருக்கிற நெட்டை டைட் பண்ணணும். மேலே இருக்கிற நெட்டு எதுக்குன்னா லாக் நெட்டு. கீழே இருக்கிற நெட்டு வந்து லூஸ் ஆகி மேலே வரக்கூடாது, மேலே ஏறக்கூடாது அப்படிங்கிறக்காக மேலே இருக்கிற நெட்டு லாக் நெட் பண்ணுவாங்க. மேலே இருக்கிறத லாக் பண்ணிக்குவோம். ஓகேங்களா. கீழே இருக்கிற நெட்டை டைட் பண்ணி நமக்கு லிவரை வந்து மேலே இழுத்து கொடுக்கும். நீங்கள் சடனாக கிளச்சு பிடிக்கிற மாதிரி இருக்குங்க, ஆஃப் கிளச்சு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப லென்த்து இழுத்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே மேலே ஃபுல்லாக கிளச்சு பிடிச்சா மட்டும்தான் நமக்கு கியர் வந்து விழுகும். இப்போ இந்த கண்டிஷனில் நமக்கு ஆஃப் கிளச் பிடிச்சாவே நமக்கு கியர் விழுந்துடும். ஓகேங்களா. இப்போ மேலே இருக்கிற லாக் நெட்டு கீழே இருக்கிற நெட்டை பிடிச்சிட்டு தான் மேலே இருக்கிற நெட்டை டைட் பண்ணணும். ஒட்டுக்க டைட் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் கிக்கர் பாருங்கள். கிக்கர் அசம்பிளி பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே சீட்டில் உட்காந்துட்டு கிக்கர் உதைக்கும் போது உங்களுக்கு கால் வந்து டேமேஜ் ஆகக்கூடாது. கால் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கரெக்டாக இருக்கணுங்க. கால் கரெக்டாக வைக்கிறீங்க அப்படின்னா கிக்கரை அப்படியே கிக் பண்ணுற மாதிரி இருக்கணும். ரொம்ப மேலே ஏற்றி வச்சுட்டிங்க. இப்போ புல்லட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்குது, வெர்டிகலாக இருக்கும் 90 டிகிரி. ஓகேங்களா. அப்போ வந்து நீங்கள் ரொம்ப மேலே ஸ்ட்ரெயின் பண்ணி கிக் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது லைட்டாக நான் ஸ்லோப் வச்சு கூட அந்த நர்லிங்கில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு 10 mm போல்ட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். நர்லிங் டேமேஜ் இல்லாமல் நீங்கள் நட்டு போடணுங்க. போல்ட்டு போடணும். ஏன்னா அந்த சென்ட்ரு 2 நர்லிங் இருக்கும். 2 நர்லிங் நடுவில் ஒரு சின்ன கைடுவே இருக்கும். அந்த கைடுவேல தான் கரெக்டாக அந்த 10 mm போல்ட்டு போயிட்டு கரெக்டாக சீட்டிங் ஆகும். போட்டுட்டு நம்ம ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணதுக்கப்புறம் நான் ஆயில் வந்து ட்ரெயின் போல்ட்டை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றி காமிப்பேன். இதுக்கு முன்னாடி நம்ம கிக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா கிளச்சு கவர் கரெக்டாக இருக்கா, இப்போ கியரில் இருக்குது, அதனால தான் வந்து வீல் மூமெண்ட் இருக்குது. கரெக்டாக கிக் பண்ணால் கரெக்டாக ஆக்டிவேட் ஆகுதா, கிளச்சு மாட்டியிருக்கும். கண்டிப்பாக வந்து 2-3 ரொட்டேஷன் கண்டிப்பாக கிக் பண்ணி பார்க்கணுங்க. ஏதாவது சவுண்டு வருதா அப்படின்னு செக் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் தான் வந்து வண்டி சாவி ஆயில் ஊற்றி வண்டி சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணியே பார்க்கணும். ஓகேங்களா. எல்லாமே ப்ரீ ப்ராசஸிங் தாங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டு தான் எல்லாமே பண்ணணும். இப்போ ஆயில் ட்ரெயின் போல்ட்டு போட்டுட்டேன். ட்ரெயின் போல்ட்டு பார்த்தீங்கன்னா 17 mm போட்டிங்கன்னா டைட் பண்ணிக்கலாம். இப்போது 1 லிட்டர் கேஸ்ட்ரால் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு கேஸ்ட்ரால் 1 லிட்டர் கெப்பாசிட்டி. என்ன ஆயில் சூஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டா 20W40 கேஸ்ட்ரால் ஆயில் 1 லிட்டர். ஓகேங்களா. இதை அப்படியே வந்து ஊற்றிக்கலாம். 10W30 வந்து ஊற்றலாம், ஆனால் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும். இது 20W40வே ஓகே தாங்க, இது ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ரெண்டுக்கும் திக்கன் கொஞ்சம் வேரி ஆகும், காஸ்ட் வைஸ் கொஞ்சம் வேரி ஆகுங்க, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. இப்போ ஃபுல்லாக வந்து 1 லிட்டரும் நம்ம வந்து கிளச்சு கேஸ்குள்ளே வந்து ஊற்றிடலாம். ஊற்றும்போது கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க, கீழே போயிட போகுது. ஓகே, ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம டிப்ஸ்டிக்கை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி போடணும். ஏன்னா டஸ்ட் இருந்தால் ஏதாவது பிசுறு சின்ன இரும்பு தூள் இருந்தால் கூட கிளச்சில் போய் லாக் ஆகி கிளச்சு பிளேட்ஸ் வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த டிப்ஸ்டிக்கில் கூட நீங்கள் எல்லாமே வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி போடணும். அப்போ தான் வேலை சுத்தமாக இருக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா. ஊற்றிட்டு நம்ம ஃபுல்லாக டைட் பண்ணிக்கலாம். அந்த டிப்ஸ்டிக்கை டைட் பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுற பாருங்கள். வண்டி சவுண்டே வந்து சேஞ்சாக இருக்கும், மாறிடும். ஆயில் வந்து புதுசாக ஊற்றி நீங்கள் வண்டி ஓட்டி பாருங்கள், வண்டி சவுண்டே மாறிடும். இப்போ ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். ஃபஸ்ட்டு 2-3 கிக்கு ஊற்றுங்க, அதுக்கப்புறம் தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா.
நல்லா அப்சர்வ் பண்ணுங்கள் சவுண்டு எப்படி இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக இது வால்வ் இன்னும் டைட் பண்ணல நான், இருந்தாலும் நார்மல் பொசிஷன் வந்துடுச்சு வண்டி. ஐடியலிங் கண்டிஷன் எப்படி ரன்னிங் இருக்கும் அப்படி இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் யுவர் சப்போர்ட்.